காஞ்சிபுரத்தில் தனியார் உணவகத்தில் சாப்பிட்டு உடல்நலம் பாதித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இங்குள்ள மினிமா மெஸ் உணவகத்தில் புதன்கிழமை இரவு சாப்பிட்ட 30 பேர் தரமற்ற உணவால் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டனர். இதில் 26 பேர் குணமடைந்த நிலையில் சிகிச்சையில் இருந்த ஒற்றைவாடை பகுதியைச் சேர்ந்த முருகன் உயிரிழந்தார். இவருடன் கிரில் சிக்கன் சாப்பிட்ட இருவரும் தொடர் சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் அனுராதா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டார்.